ஹாய் வீவர்ஸ், வெல்கம் டு டெக்னமே சென்னை. நீங்கள் பார்க்க போகிற வீடியோ பார்த்தாலே தெரிஞ்சிருக்கோம் உங்களுக்கு. நம்ம கிட்ட ஒரு ஃபேன் ஒன்று இருக்குது. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள் கைஸ். எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது தான் ஃபுல்லாக சொல்லுவேன். அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு மறக்காம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி ஓகே, வாங்க வீடியோ கிளப்பலாம். பாருங்க கைஸ், நான் வந்து இப்போ இந்த ஃபேனை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு எப்படி இதை ஃபிக்ஸ் பண்ணேன்னு சொல்லிடுறேன் உங்ககிட்ட. ஃபஸ்ட்டு இந்த ராடை மட்டும் தான் முதல்ல ஃபிக்ஸ் பண்ணேன். இந்த ராடு, இந்த மேலே 2 கப்பு, இந்த கீழ் கப்பு, மேல் கப்பு தான் முதல்ல ஃபிக்ஸ் பண்ணது. ஃபஸ்ட்டு ஃபேனை ஃபிக்ஸ் பண்ணல, ஏன்னா வெயிட்டாக இருக்கும், நம்ம கையால் பேலன்ஸ் பண்ண சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இந்த ராடை மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். நான் ஃபஸ்ட்டு இந்த தெருத்தில் நெட்டு தெருத்தில் இந்த நெட்டு இதை நான் வந்து கீழே வச்சு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் தான் மேலே வந்து கொண்டு தான் இதை வந்து மாட்டிட்டேன். ஃபஸ்ட்டு செகண்டாக இதை மாட்டினேன். அதுக்கப்புறம் தான் ஃபேன் என்ன பண்ணேன், இது ஃபேனை இதை கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் கைஸ் நான் வந்து இதை பார்த்தீங்கன்னா காட்டுறேங்க. அதுக்கப்புறம் தான் நான் அந்த ஃபேனை கொண்டு வந்து மூணாவதாக இந்த நெட்டு தான் ஃபிக்ஸ் பண்ணேன். மூணாவதாக கொண்டு வந்தேன். நல்லா டைட் பண்ணியாச்சு. எல்லாத்தையுமே நீங்கள் டைட் பண்ணிட்டு இந்த பின்னை போட்டு விடணும். எல்லாத்துலேயுமே இந்த பின்னு தான் உங்களுக்கு சேஃப்டியாக இருக்கும். உங்களுக்கு இதில் பார்த்தாலே தெரியும், உங்களுக்கு இதுலேயும் பின்னு இருக்கும். இல்லை இன்னும் பின்னு போடல, பின்னு லாஸ்ட்டாக ஃபைனலாக போட்டுருவோம். இப்போ இதை இன்னும் நான் எதுவும் இதில் ஒயரிங் ஃபிக்ஸ் பண்ணல. இந்த ஒயரிங் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணால் அது முடிஞ்சிடும். இதில் பார்த்தா உங்களுக்கு ப்ளூவும் க்ரீனும் இருக்குது. இந்த ப்ளூ தான் நான் இப்போது பாசிட்டிவ் எடுத்துருக்கேன். நான் இன்னும் சுவிட்ச் ஆன் பண்ணல, அதனால் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். சுவிட்ச் ஆஃபில் தான் இருக்குது. அதனால் நீங்கள் எப்போ பண்ணாலும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தான் பண்ணணும். இந்த க்ரீன் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ், இந்த ப்ளூ பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ். இது நான் இந்த பாக்ஸ்லேயும் காமிச்சிடுறேன் பாருங்கள். இந்த பாக்ஸில் பார்த்தா இங்கே 3 ஒயர் தெரியுதா? இந்த 3 ஒயரில் இந்த பாசிட்டிவ் பார்த்தா ரெட்டில் வந்துடும். அப்புறம் இந்த ஒயிட் தான் நெகட்டிவாக வருது. அது நான் காமிச்சிடுறேன் பாருங்கள் கைஸ். இந்த ரெட்டு பார்த்தா பாசிட்டிவ், இந்த ஒயிட் பார்த்தா நெகட்டிவ். இந்த நமக்கு எர்த்து தேவைப்பட்டால் இதுலேருந்து எர்த்து நம்ம கொடுக்கலாம். நமக்கு எர்த்து இல்லாதனால நம்ம எர்த்து கொடுக்கல. அதே மாதிரி மேலேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு எர்த்து கொடுத்துருப்பாங்க. ஃபேன்லேருந்து வர ஏதாச்சும் எர்த்து இருந்தால் அடுத்து மேலே லைனில் கொடுத்துடலாம். இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். நெட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க மேலே. இதை காமிக்கிறேன். இந்த நெட்டு ஒன்று தெரியுதுல, இந்த நெட்டு தான் இது. இந்த நெட்டு தான் எர்த்துக்கு வர்றது. இது பாருங்க கைஸ், நான் இப்போ இந்த ஒயர்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த சொன்ன மாதிரியே ப்ளூவில் வந்து பாசிட்டிவ் கனெக்ட் பண்ணியிருக்கேன். இந்த க்ரீன் பார்த்தா நெகட்டிவில் கனெக்ட் பண்ணியிருக்கேன் ஒயிட்டில். அப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா இந்த ஒயர்லாம் ஃபுல்லாக டேப்பிங்லாம் போட்டு செக்யூராக வச்சுருக்கேன். நம்மளுக்கு அடுத்த நெக்ஸ்ட் டைம் கை வைக்கிறப்போ கூட எந்த பிரச்சனை இருக்காது. அப்புறம் இந்த டவுன் இந்த கப்பை பார்த்தா ஃபுல்லாக இறக்கி விட்டுற வேண்டியது தான். வேறு வேலை இல்லை, எல்லாம் முடிச்சாச்சு எல்லா வேலையும். ஃபேனையும் நம்ம இன்ஸ்டால் பண்ணியாச்சு. இப்போது மேலேயே காமிச்சிடுறேன் பாருங்கள். நான் திரும்ப ஒரு சொல்லிடுறேன் உங்களுக்கு, கிளியராக இருக்கும். ஃபஸ்ட் நான் இந்த ராடையும் இந்த நெட்டையும் கீழே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அப்புறம் இந்த கப்பு, இந்த மேல் கப்பு கீழ் கப்பு ரெண்டுத்தையும் போட்டு ஒன்றா ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் மேலேயே ஏறினேன். அப்புறம் மேலே ஏற்றினா பண்ணிங்கன்னா இந்த பிளாஸ்டிக் பிளாக்ல இருக்கிற கிளாம்பு இதை வந்து மேலே கொண்டு வந்துட்டு இதை வச்சுட்டு இந்த ஃபேன் ராடை வந்து கொண்டு வந்துட்டு இந்த நெட்டை மட்டும் டைட் பண்ணிட்டு இந்த நெட்டை போட்டு முடிக்காச்சு. இப்போ வந்து அந்த பின்னையும் போட்டாச்சு. நான் சொன்ன மாதிரி லாஸ்ட்டாக சொன்னல இந்த பின் போட்டேன், அதுவும் போட்டாச்சு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இதுலேயும் பின் இருக்குது. அதனால் இப்போ இதை தூக்கி விட்டலாம். மேலே இந்த ஒயரை வந்து வெளியே தொங்கிட்டு இருக்கு. இதை வந்து நம்ம உள்ளே ஏற்றி விட்டலாம். ஏன்னா வெளியே தோணும், அசிங்கமாக இருக்கும் இது. அதனால் உள்ளே ஏற்றி விட்டாச்சு கைஸ். பாருங்கள், கொஞ்சம் நான் பார்த்து நமக்கு நீட்டாக இருக்கும். இந்த ஃபேன் கப்பையும் கீழே ஓரளவுக்கு எடுத்து விட்டாச்சு. ஆனால் இந்த ஃபேன் கப்பு பார்த்தா கொஞ்சம் கேப் விட்டு வைங்க. ஏன்னா ஃபேன் ரோலிங் ஆகிற போய் தேயும் அது. அதனால நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் கேப் விட்டு வச்சுருங்க பாருங்கள். இதில் கொஞ்சம் கேப் விட்டு வைக்கணும்.
இப்போ ஃபேன்லாம் மாட்டியாச்சு. லாஸ்ட்டாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஃபினிஷிங்கில் மட்டும் இந்த ஃபேனை மட்டும் எல்லாம் கொஞ்சம் தொடச்சிருங்க. இறங்கிறதுக்கு முன்னாடி ஒரு துணியை வச்சு ஃபுல்லாக தொடச்சிட்டிங்கன்னா கையெல்லாம் போட்டு அழுக்காக இருக்கும். அதுதான் சொல்கிறேன். இதை ஃபுல்லாக தொடச்சிட்டா ஒன்றும் க்ளீன் ஆகிடும் உங்களுக்கு. ஓகே கைஸ், இப்போ நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம எலக்ட்ரிஷியன்லாம் போய் தேடிக்கிட்டு இருக்கோம் ஒரு ஃபேனுக்காக. ஒரு சின்ன வேலை தான் இது, நம்மளே முடிச்சு விட்லாம் அந்த ஃபேனை மாட்டுறது, இன்ஸ்டலேஷன்லாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இந்த வீடியோஸ்லாம் வந்து அவங்களும் ஷேர் பண்ணுங்க கைஸ். அப்புறம் மறக்காமல் அந்த பெல் சிம்பிள் மட்டும் தட்டி விட்டுருங்க கைஸ். அப்புறம் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு அப்டேட்டாக வரும் கைஸ். பார்த்ததுக்கு நன்றி. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.